ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து வீலாக் பண்ணலாமான்னு இருக்கிறேன். நிறைய நாள் வீலாக் பண்ணி நிறையவே ரெசிபி வீடியோஸ் தான் போட்டுருந்தேன். இப்போ இன்றைக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வக்கியாக இருக்குது. இப்போ ஏர்லி மார்னிங் நீங்கள் அங்கேயும் போகலாம், இல்லைன்னு சொன்னால் 7-8 மணிக்கு பிறகு தான் நீங்கள் வெளியில் போகத்தக்கதாக இருக்குது. இல்லாமல் சும்மா நேரங்களில் போனீங்கன்னு சொன்னால் சன்பர்ன்னு சொல்லுவாங்க. இப்போ குழந்தைகள் எல்லாம் வெளியில் போகிறது கஷ்டமாக இருக்குது. பானபடியே நான் அவங்கள வந்து வெளியில் கூட்டிக் கொண்டு போகிறேன் வெளியாகவே என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எதுவும் மேக் பண்ணல, சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் தான். இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் சீரியல் எடுத்துருக்கிறேன். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு கலருமே ஆட் பண்ணாத சீரியல் தான். கலர்ஸ் ஆட் பண்ண சீரியல்ஸ் வந்து நாங்கள் வேண்டதில்லை. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்குறேன். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஸ்ட்ராபெரியோ பனானாவோ இன்னும் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி பனானா சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோல்ட் மில்க். இப்போ இங்கே வந்து சரியான ஹீட்டாக இருக்கிற வழியாக நாங்கள் வந்து கோல்ட் மில்க் தான் சீரியலுக்கு பாவிக்கிறோம். நாங்கள் இப்போ கோல்ட் மில்க் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கம்ப்ளீட் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து தானியமும் இருக்குது, ஃப்ரூட்ஸும் இருக்குது, அதே நேரத்தில் மில்க்கும் இருக்குது. இப்போ இது வந்து பிள்ளைகளுக்கும் நல்ல அதை மாதிரி எங்களை மாதிரி பெரியாக்களுக்கும் இது நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக அமையும். இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறோம். உங்களையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். எங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சரியான ஹீட்டாக இருக்குது வெளியிலன்னு சொன்னபடியாக. நாங்கள் வந்து வழக்கம் போல் எப்போவுமே தண்ணி போத்தல், மறுது சன்கிளாஸ், ஹேட். சன்கிளாஸ் வந்து எல்லோரும் நினைக்கிற ஸ்டைலுக்கு போடுறாண்டு, ஆனால் உண்மையாக அப்படி இல்லை. சன்கிளாஸ் வந்து எதுக்கு போடுறாங்கன்னு சொன்னால், இப்போ இங்கே வந்து இந்த சன்னிலேருந்து வெளியேற யூவின்னு சொல்லுவாங்க, புற ஊதா கதிர்கள், அதில் இருந்து கண்ணை பாதுகாத்து கொள்றதுக்கு தான் சன்கிளாஸ் போடுறதே ஒழிய ஸ்டைலுக்கு போகிறோன்னு நினச்சா அது ரொம்பவும் தப்பு. அதான் என்னோடய அபிப்பிராயம். சரி, இப்போ நாங்கள் நேச்சர் வாக்குக்கு போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மரம் எல்லாம் முளைச்சிருக்கு. இந்த பறவையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக பாடிட்டு இருக்கணும். சத்தம் நல்ல வடிவாக கேட்குது. ஸோ இதில் ஒரு ஒற்றடி பாதை மாதிரி தெரியுது. ஒற்றடின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அகலமாகத்தான் இருக்குது. ஸோ இதால் தான் நாம் போகிறோம். இப்போ பறவை எல்லாம் பாடிட்டு இருக்குது. எங்கே இருக்கணும்னு சரியாக தெரியல. சூரியனை பார்த்தீங்கன்னா பட்டு தெரிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன சின்ன காய் மாதிரி இருக்குது. என்னென்று எங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிட்டவே காட்டுறேன். இது சின்ன வெள்ளைப்பூ பூத்துருக்கு, மஞ்சள் பூ பூத்துருக்கு, பர்பிள் கலர்லேயும் பூத்துருக்கு. இந்த மரத்தில் ஒரு சின்ன காய் மாதிரி காய்ச்சிருக்கு. எனக்குண்டா சுத்தமாக எந்த மரத்தோட பேரும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கொள்கிறோம். சின்ன மஞ்சள் பூவெல்லாம் பூத்துருக்கு, பர்பிள் கலர்லேயும் பூத்துருக்கு, உள்ள ஒரு ரெட் கலரில் பூத்துருக்கு. இந்த பூக்கெல்லாம் வடிவாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய பூவெல்லாம் பூத்துருக்கு. பின்னால் வீடுகளும் தெரியுது. இதுலேயும் சின்ன சின்ன என்ன மாதிரின்னு சொல்லலை, ஒரு பூ மாதிரி இருக்குதா அல்லது காய் மாதிரி இருக்குதா? சின்ன சின்ன பர்பிள் பூ பூத்துருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. எங்கால மஞ்சள் கலரில் பூத்துருக்கு.
பார்க்கும்போது சொக்கை நெட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டென்னிஸ் கோர்ட் ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ளவரை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து பாண்ட். லாஸ்ட் டைம் வீலாக்கில் மேலே இருந்து காட்டியிருந்தேன். அது ஸ்கூலில் வந்து விளையாடிட்டு காட்டியிருந்தேன். இப்போ நான் சொல்லியிருந்தேன் உள்ளே நடந்து போகிற மாதிரி பாதை இருக்குண்டு. ஸோ இதுதான் அந்த பாதை. ஸோ இதால் உள்ளே நடந்து வந்து நீங்கள் பாண்டில் பார்க்கலாம். மேலேருந்து பார்க்கும்போது பயமாக இருக்கும், ஆனால் உள்ளே நடந்து வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஒரு 360 வியூ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஸோ அதில் ஒரு ட்ரீ இருக்குது. அப்புறம் எப்படி வருது இந்த ட்ரீயில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேர்ட்ஸ் எல்லாம் நிற்குது. ஸோ அங்கால தெரியுது வந்து இவட ஸ்கூல், அங்கே படிக்கிற ஸ்கூல். ரொம்ப அழகான ஒரு பிரதேசம். ஸோ இந்த பேர்ட்ஸ் வந்து பறந்துட்டு இருக்கணும். வட்டம் அடிக்கணும். இந்த பொண்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் ஃப்ளவர்ஸ் இது வந்து வேறு டைப்பாக இருக்குது. எனக்குண்டா சுத்தமாக எதுவும் தெரியல. உங்களுக்கு ஏதாவது நேம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ ஆரம்பத்தில் பொண்டனும் போது எனக்கும் பயமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஏரியாவில் கட்டாயம் இருக்கணுமான்ற மாதிரிலாம். ஆனால் அப்புறம் வந்து பார்த்ததுக்கப்புறம் பழகிட்டுது. ஸோ அந்த பேர்ட் வந்து இப்போ பறந்துட்டுருக்கு. ஒரே ஒரு பேர்ட் மட்டும் தனியாக ஸ்விம் பண்ணிகிட்டு இருக்கு. ராக்கை கண்டோன்னே இந்த பிள்ளைகள்லாம் இதை எடுக்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பொட்டேட்டோ மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு நானும் காட்டுறேன். ஒரு ரவுண்ட் சுற்றி கொண்டு திரும்பவும் நாங்கள் போன பாதைக்கு வந்துட்டோம். ஸோ கிட்ஸ் வந்து பபிள்ஸ் ப்ளோ பண்ணுறாங்க. ஓகே, இப்போ வீட்டை போயிட்டு மிச்சம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வர்ற பாதையில் இந்த இது பெர்ரிஸ்ன்னு சொல்கிறாங்க கிட்ஸ். சின்ன சின்ன பெரி மாதிரி இருக்குது, பட் எனக்கு தெரியல. கலரில் பூ பூத்துருக்கு. கூடிய சீக்கிரமே கார்டன் வீலாக் போடுறேன். ஸோ இது வந்து நாங்கள் ஏற்கனவே காட்டியிருக்கேன் இன்னொரு வீலாக்கில். ஸோ வீடு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ லஞ்சுக்கு வந்து நான் ஜோக்கட் ரைஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபி வந்து வழக்கம் போல் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஜோக்கட் ரைஸ் சாப்பிட்டு 1 ஹவருக்கு மேலே ஆகிட்டு இப்போ சரியான வக்கியாக இருக்கிறபடியாக கிட்ஸ் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ ஐஸ்கிரீம் வந்து கோனில் ஃபில் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெடி டு கிராப். சன் வந்து ஜெல்லி சாப்பிடணும்னு ஆசைப்படுறார். இது அவரோட ஜெல்லி. ஸோ அவர் எடுக்க போகிறார். இப்போ 1 2 3. ஒரு ஹாஃப் வாட்டர்மெலன் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. ஓகே, அது அன்றைக்கு சரியான ஹீட்டாக இருக்குது வெளியிலன்றபடியாக அதை ஜூஸ் அடிச்சிடலாம்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ அன்றைக்கி ஜூஸ் மேக் பண்ணியிருக்கேன், வாட்டர்மெலன் ஜூஸ். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன் வீடியோ. இப்போ அதோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு எப்படி போகிறேன்னு சில வேலை தெரியாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கும்போது கீழே ஸ்க்ரோல் பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் கீழே ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒன்று இருக்குது.
அதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கண்டா அதில் வந்து லிங்க் எல்லாம் இருக்கும். என்னென்ன நான் ஆட் பண்ணியிருக்கேனோ அந்த லிங்க்ஸ் இருக்கும். ஸோ அதன்படி நீங்கள் போய்க்கலாம். இப்போ வந்து ஈவினிங் ஆகிட்டுது. ஸோ இரவு சாப்பாடு வந்து நான் ரொட்டி செய்துட்ருக்கேன். ரொட்டி எப்படி நான் செய்கிறேன்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதில் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்றைக்கு வந்து வீலாக்கு நான் இதோட முடிச்சுக்கொள்ளலாம்னு இருக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீலாக்கில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.